Hi, hello. Welcome to Alpha Montessori. இன்னைக்கு நம்ம பார்க்குறது Phonics தான். ஆல்ரெடி 4 வீடியோஸ் பார்த்துட்டோம். 8th சவுண்ட் வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்னைக்கு 9th and 10th சவுண்ட் பார்க்கலாம். ஸோ 9th சவுண்டு வந்து இம்முனாலே தெரியும் அது எந்த சிம்பிள் வரும்னு எம் சிம்பிள் தான். ஸோ சிம்பிள் எம் வர்றது எல்லாமே சவுண்டில் வரும். அது இல்லாமல் என்னென்ன லெட்டர் காம்பினேஷன் வந்து சவுண்டில் வரும் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ மேனு, மேடு, மேக்கு, மேப்பு இது எல்லாமே சவுண்டில் தான் வரும். ஸோ எம்மில் தொடங்குற எல்லா வேர்ட்ஸுமே வந்து சவுண்டில் வரும். ஓகேவா? அது இல்லாமல் என்னென்ன காம்பினேஷன் சவுண்டில் வரும்னு பார்க்கலாம். டபிள்யூஎம் வர்றது எல்லாமே, அதாவது சம்மரி, மம்மி அந்த மாதிரி டபிள்யூஎம் வர்றது எல்லாமே சவுண்டில் தான் வரும். டபிள்யூஎம் வந்தாலும் சம்மரி, மம்மி சவுண்டில் தான் வரும். ஓகே. ஸோ அது இல்லாமல் எம் பக்கத்தில் பி வந்தால் பி சைலண்ட் இல்லையா? ஸோ எம்பி ஜாயிண்டாக வந்தால் எக்ஸாம்பிள் வேர்ட்ஸ் வந்து கிளைம், கோம், லேம் இந்த மாதிரி வந்தால் லேம், கிளைம், கோம் அப்படி தான் சொல்லுமே தவிர கோம்பு, கிளைம்பு அப்படின்னு சொல்ல மாட்டோம் இல்லையா? ஸோ பி சைலண்ட். அங்கே எம்பி வந்தாலும் அதோட சவுண்ட் வந்து சவுண்டு தான். ஓகே. ஸோ அதே போல் எம்முக்கு பக்கத்தில் என் வந்தாலும் அதோட சவுண்ட் வந்து தான். ஸோ காலம், ஆட்டம் அந்த மாதிரி வருது அப்படின்னா அந்த இடத்துலையும் என் வந்து சைலண்ட் ஆயிரும். அந்த எம்னுக்கும் சவுண்ட் வந்து ஓகே. அடுத்தது எம்முக்கு முன்னாடி எல் வந்தாலும் எல் வந்து சைலண்ட் ஆயிரும் இல்லையா? பாம், காம் அந்த மாதிரி வர்றது எல்லாமே வந்து வந்து சவுண்ட் வந்து சைலண்ட் ஆயிரும். காம், பாம் தான். கால்முன்னு சொல்ல மாட்டோம், பால்முன்னு சொல்ல மாட்டோம், காம், பாம் தான் சொல்லுவோம். ஸோ எம்க்கு முன்னாடி எல் வந்தாலும் சைலண்ட். ஸோ எல்எம் வந்தாலும் அதோட சவுண்ட்ஸ் வந்து தான். ஸோ இம்முக்கு வந்து எத்தனை லெட்டர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். சிங்கிள் எம், டபுள் எம், அப்புறம் எம்பி, எம்என், எல்எம் இது எல்லாமே சவுண்டுக்கு தான். ஓகேவா? ஸோ அடுத்தது 10th சவுண்டு வந்து இன்னைக்கு வந்து என்னென்ன லெட்டர் சிம்பிள்ஸ் வரும்னு பார்க்கலாம். இன்னோட சவுண்டுக்கு வந்து சிம்பிள் என் வர்றது எல்லாமே வந்து சவுண்டில் வரும். நாப்பு, நெட்டு, நாடு அதாவது எண்ணில் தொடங்குற எல்லா லெட்டர்ஸோட அந்த ஃபஸ்ட்டு சவுண்டும் வந்து சவுண்டில் தான் வரும். அதனால எம் சிம்பிள் எம் வந்து சவுண்டு. அதே போல் டபுள் என் சன்னி, பன்னி அந்த மாதிரி வர டபுள் எண்ணில் வர எல்லாமே அதுவும் சவுண்டில் தான் வரும். அடுத்தது மூணாவது வந்து சவுண்டில் என்ன வரும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா கேஎன்ல வர்றதுமே சவுண்டில் தான் வரும். அது எப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா எண்ணுக்கு முன்னாடி கே வந்து அது சைலண்ட் இல்லையா? நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். நீ, நோ இந்த மாதிரி வர்றது எல்லாமே வந்து நீ தான் சொல்லுமே தவிர அந்த கே வந்து சவுண்ட் இல்லை. ஸோ அதுவும் சவுண்டு தான். கேஎன் வந்தாலே கே சைலண்ட், எண்ணுக்கு முன்னாடி கே வந்தால் சவுண்டில் தான் வரும். அதுவும் சவுண்டு தான். ஸோ சவுண்டுக்கு 3 லெட்டர்ஸ் காம்பினேஷன்ஸ் பார்த்தோம். சிங்கிள் என், டபுள் என், கேஎன் வந்தாலும் நீ, அப்புறம் நோ இது எல்லாமே வந்து சவுண்டில் தான் வரும். ஓகே. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த வீடியோவில் சவுண்டு பார்த்தோம். ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த மீதி இருக்கிற சவுண்ட்ஸ் நம்ம நிறைய பார்க்கலாம். இப்போதைக்கு இப்போ தான் 10 சவுண்ட்ஸ் பார்த்துருக்கோம். இன்னும் நிறைய சவுண்ட்ஸ் இருக்குது. டோட்டலி 44 சவுண்ட்ஸ் இருக்குது. ஸோ ரெகுலராக கண்டினியூஸாக வாங்க, எல்லா சவுண்ட்ஸுமே நம்ம பார்த்துடலாம். மோரோவர் போக போக உங்களுக்கு வந்து இன்னும் ஈஸியாக புரியும். அதனால் வந்து பேசிக் காம்பினேஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் தொடர்ந்து வாங்க. சீக்கிரமாக அந்த சிங்கிள் சவுண்ட்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து பிளன்ஸுக்கெல்லாம் போயிடலாம். பிளன்ஸ் வரும்போது இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நோட்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சவுண்ட் நம்பர் போட்டு அந்த லெட்டர் போட்டு அதோட எக்ஸாம்பிள் வேர்ட்ஸ் எல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் சவுண்டு வந்து பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.